ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேர்ட்ஸுக்கு கொடுக்குற சாஃப்ட் ஃபுட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சாஃப்ட் ஃபுட்ஸ்னால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ அதை எத்தனை நாளைக்கு கொடுக்கணும், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கோன்றதையும் சொல்லிடுறேன். இதில் வந்து தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது இந்த இந்த இது ஒரு நிமிஷம், இது தட்டைப்பயிறு. ஸோ இதில் சுண்டல், அதுக்கப்புறம் இதெல்லாம் கம்பு பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லை கம்பு இருக்குது. அப்புறம் இது வந்து நிலக்கடலை, அதுக்கப்புறம் வந்து பாசிப்பயிறு, இந்த பச்சை கலரில் இருக்குது பாசிப்பயிறு. ஸோ இதை வந்து நம்ம பேர்ட்ஸுக்கு வந்து நான் வந்து நம்மளுடைய ஃபார்மில் இருக்கிற பேர்ட்ஸுக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன். அதாவது வாரத்துக்கு 3-4 நாள் ஸோ அந்த மாதிரி கொடுக்குறோம். சிக்கு இருக்கும் போது நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுக்கலாம், எப்பயும் கொடுக்கறத விட ஜாஸ்தியாக கொடுக்கலாம். இதில் வேறு என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல ஸ்டாமினா இருக்கும் பேர்ட்ஸுக்கு. வெயிட் லாஸ் வந்து இருக்காது. அதுவும் இல்லாமல் ப்ரோட்டீன்ஸ் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கிறதுனால பேர்டு வந்து டீஹைட்ரேட் ஆகாது, பேர்டோட ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் எப்போ ஊற வைக்கணும், ஒரு 8 மணி நேரம் இந்த எல்லாமே ஊறுற மாதிரி இருக்கும். முக்கியமாக சுண்டல் ஊறுறதுக்கு வந்து உங்களுக்கு ஜாஸ்தியான டைம் எடுக்கிறதுனால இது நீங்கள் வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கிறது நல்லது. ஸோ அதை ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரம் வந்து இது நீங்கள் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்ஸில் இல்லை எங்கேயாவது கடைகளில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற ஒரு ஃபில்டரில் நீங்கள் என்ன பண்ணலாம், இதை ஃபுல்லாக அப்படியே ஊற்றுனீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் இருக்கிற இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு பாத்திரத்தில் நீங்கள் நல்லா இதை வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இது நல்லா நீங்கள் அலசணும். ஏன்னா அதில் இருக்கிற அந்த என்னென்ன ஏதாவது மண்ணோ அந்த மாதிரி ஏதோ ஒரு டஸ்ட் இருந்தாலும் அது நீங்கள் நல்லா இந்த மாதிரி அலசினீங்கன்னா இதில் இந்த ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்ன ஹோல்ஸாக இருக்கிறதுனால இதுலேருந்து கம்பு கூட வெளியே போகாது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஜென்ரலாக அதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இது வந்து அப்படியே ஃபீட் பண்ண காக்டெயில்ஸாக இருந்தாலும் சரி, பஜ்ஜீஸாக இருந்தாலும் சரி, ஆப்ரிக்கன்ஸாக இருந்தாலும் சரி, இது அப்படியே நான் வந்து ராவாக அப்படியே கொடுக்க மாட்டேன். இது நான் மிக்சியில் ஒரு அடின்னு சொல்லுவாங்க, ஒரு அடி லைட்டாக ஒரு அடி அடித்தோம் அப்படின்னா வேஸ்டேஜ் உங்களுக்கு வந்து சுத்தமாக கம்மியாக இருக்கும். ஸோ அதை வாங்க நம்ம பார்க்கலாம் அது எப்படி நான் உங்களுக்கு அடித்து. ப்ளஸ் இது கூட வந்து நான் ஒரு ப்ரோபயோட்டிக்கான செட்கட்டுன்னு சொல்லுவாங்க, ஸோ அதையும் ஆட் பண்ணுறேன். ஸோ அதையும் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றத அடுத்து உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது நம்ம இப்போ மிக்சியில் அடித்தாச்சு. மிக்சியில் அடித்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே வந்து மிக்ஸ் ஆயிரும். உங்களுக்கு பச்சை பயிறு, சுண்டல் எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம இப்போது இந்த கிரைண்ட் பண்ணது நம்ம மிக்சியில் வந்து இந்த அடித்து வச்ச அந்த சாஃப்ட் ஃபுட்ஸை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, இது எப்படி மிக்ஸ் ஆகிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மிக்ஸ் ஆனதில் நமக்கு வந்து நம்ம அந்த ப்ரோபயோட்டிக்கான செட்கட்டை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ப்ரைஸ் நான் சொல்லிடுறது வந்து 190 வருது. இது வந்து அரௌண்ட் ஒரு எத்தனை கிராம்ஸ்னால் அரௌண்ட் வந்து 50 கிராம்ஸ் வருது இது. ஸோ இதில் வந்து என்ன டைரெக்ஷன் கொடுத்துருப்பாங்கன்னா, இதை வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ண வேணாம், அதுக்கு பதில் வந்து எனக்கு நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஃபுட்டில் வந்து நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். நம்ம சாஃப்ட் ஃபுட்டில் வந்து இதை வந்து அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட போகிறோம். ஸோ இதில் 1 கிராம் போட சொல்லியிருப்பாங்க. இது இந்த பாட்டில் வந்து 50 கிராம்ஸ்க்கான பாட்டில் இது. ஸோ இதில் இப்போ நம்ம 1 கிராம் வந்து
உங்கள் தேவைக்கான அளவு எவ்வளோ பேர்ட்ஸ் ஜாஸ்தியாக இருந்தால் ஸோ அதுக்கேற்றப்ப யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போது அந்த இது ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்றேன். ஓகே, இது நம்ம இப்போ நம்மளுடைய இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதோடைய பேர்ட்ஸுக்கு வந்து நம்ம போய் ஃபீட் பண்ணலாம். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சாஃப்ட் ஃபுட்டை நம்மளுடைய பேர்ட்ஸ்க்காக ஸோ எல்லா இதுலேயும் நம்ம இப்போது இந்த மட் பிளேட்ஸ், இது வந்து அதாவது செம்மண்ணில் செஞ்ச இந்த மாதிரி பிளேட்ஸை வந்து யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் பிளேட்ஸை விட இதில் வந்து இதில் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, ஸோ இது சப்போஸ் இந்த வெட்டாக இருக்குது அப்படின்னாலும், ஏதாவது ரொம்ப ஈரமாக இருக்குது வைக்கிற சாஃப்ட் ஃபுட்னாலும் அந்த ஈரத்தை வந்து மேக்ஸிமம் இழுத்துட்டு அதே மாதிரி என்ன பண்ணோம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த டீகே ஆகிறது, அதாவது இந்த சாப்பாடு கெடுறது, அதாவது இந்த சாஃப்ட் ஃபுட் கெடுறது வந்து கொஞ்சம் டைம் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு 2 to 3 ஹவர்ஸில் இந்த ஃபுட்டு கெட்டு போயிடும் அப்படின்னா, இன்னொரு 1/2 hour இல்லை 1 hour அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ அதுக்காக இது ஒரு நேச்சுரல் இது மண்ணுனால ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஃபுட்டை வந்து ப்ரிசர்வ் பண்ணுது. ஸோ அந்த ஃபுட்டை வந்து சீக்கிரமாக கெட விடாமல் பண்ணுது. ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி மட் பிளேட்ஸ் வந்து இந்த மாதிரி மண்ணில் செஞ்சதை வந்து நீங்கள் இந்த பேர்ட்ஸுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்குறீங்க, சாஃப்ட் ஃபுட்ஸோ இல்லை வேறு எதுவும் கொடுக்குறீங்க அப்படின்னா, நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி யூஸ் பண்ண பாருங்கள். ஸோ இதில் இந்த சாஃப்ட் ஃபுட்ஸில் வந்து நம்ம இப்போ என்ன மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னா, செட்கட் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம இதை வந்து கிரைண்ட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே மிக்சியில் அடிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த செட்கட்டு வந்து உங்களுக்கு இதுக்கான யூஸஸை நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இது உங்களுக்கு ஒரு நல்ல இதில் என்ன இருக்குது இந்த செட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபுல்லாக வந்து பாக்டீரியாஸ் வந்து குட் பாக்டீரியாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நல்ல பாக்டீரியாஸ் வந்து அதிகமாக இந்த செட்கட்ஸில் வந்து அந்த இதில் இருக்குது, மிக்சரில் இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, டைஜஷன் ப்ராப்ளம்மு, அதே மாதிரி நல்ல ஹெல்த்தாக வந்து அந்த பேர்டை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறோம். ஸோ உங்களுக்கு அந்த ஸ்டொமக் இஷ்யூஸ் எதுவுமே வராது. அந்த பேர்ட்ஸுக்கு வந்து எந்த ஒரு ஸ்டொமக் ப்ராப்ளமோ டைஜஷன் ப்ராப்ளமோ அதெல்லாம் வராது. கொஞ்சம் உங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லாயிருக்கும் இந்த பேர்ட்ஸுக்கு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த செட்கட்டை வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ உங்கள் மெஷர்மெண்ட் வந்து அவங்க ஜென்ரலாக கொடுக்குறது வந்து 1 gram வந்து கொடுக்குறாங்க. அது நீங்கள் வந்து உங்களுடைய பேர்ட்ஸுக்கு எதாப்பில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போட்டது வந்து 2 to 3 grams இருக்கும் நான் போட்டது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து எப்படி உங்களுடைய செட்டப்க்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் அந்த மிக்சரை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த மிக்சர் இல்லாமலும் நீங்கள் தாராளமாக இது வந்து இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் சாஃப்ட் ஃபுட்ஸை வந்து பேர்ட்ஸுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த சாஃப்ட் ஃபுட்ஸ் வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஒரு 2 to 3 hours அந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து வைக்கணும், உள்ள கேஜ்குள்ளே இருக்கணும். அது பாக்கி நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா, அது ஃபுட்டு சாப்பிடாமல் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை வெளியே எடுத்துறது நல்லது. மேக்ஸிமம் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபுட்டு கம்மியாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பிளேட்டில் வந்து கண்டிப்பாக வந்து மிச்சம் இருக்காது. ஸோ மிச்சம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பிளேட்டை ஈவினிங் கூட எடுக்கலாம். தாராளமாக ஈவினிங் வந்து இந்த எம்டி பிளேட்ஸை எடுக்கலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் ஃபுட்டு கொஞ்சம் கம்மியாக வச்சிங்க, சாஃப்ட் ஃபுட் கம்மியாக வச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் வந்து ஈவினிங் கூட அந்த பிளேட்ஸை எடுக்கலாம். இல்லை ஜாஸ்தியாக வைக்கிறீங்க அப்படின்னா, மிச்சம் எதுவும் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் அதை வந்து உடனே ஒரு 3 to 4 hours எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.